வெல்கம் டு Suduthanni. இன்னைக்கு நம்ம வீடியோவில் செட் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது இன்ஸ்டண்ட்டாக ஃபர்மெண்டேஷன் எதுவுமே இல்லாமல் டக்குன்னு ஒரு 2 minutesல பண்ணுற மாதிரி ஒரு ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இது பீனட் சட்னி, வடைக்கறி இதுக்கெலாம் செம்ம காம்போவாக இருக்கும். தோசை மாவு இல்லாத டைமில் இதை குவிக்காக நம்ம ட்ரை பண்ணலாம். இதோட இன்க்ரீடியன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வாங்க சேர்ந்து சமைக்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு மிக்சியில் 1 கப் ரவை சேர்த்துக்கலாம். இதை தனியாக ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 1 கப் தயிர், 1/2 கப் தண்ணி, 1/2 டீஸ்பூன் உப்பு, நான் பிங்க் சால்ட் எடுத்திருக்கேன், நீங்கள் நார்மல் சால்ட் கூட சேர்த்துக்கலாம், 1/2 டீஸ்பூன் சர்க்கரை, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் ஒன்று போல் அரைச்சிக்கலாம். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா பேட்டர் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இதில் 1/2 டீஸ்பூன் ஈனோ இல்லாட்டி பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், அதோட இது ரியாக்ட் ஆகி தோசை நல்லா ஸ்பான்ஜியாக ஃப்ளஃபியாக வரும். இதை சேர்த்தோடனே பார்த்திங்கன்னா நல்லா பபிள்ஸாக வரும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பேட்டர் ரெடியாக இருக்குது. இதை ஒரு தவாவில் ஊற்றிடலாம். இது தவாவில் ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் கீ ஒரு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதை கவர் பண்ணி இது ஃபுல்லாக வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. இதை 1 சைட் தான் நம்ம குக் பண்ண போகிறோம். மேலே நல்லா ஓட்டையாக வந்திருக்கணும். அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்ட் செட் தோசை இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஸ்பான்ஜியாக இருக்குது. இதை இன்றைக்கி நான் வடைக்கறியோடு சர்வ் பண்ணேன். அட்டகாசமான காம்போவாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த இன்ஸ்டன்ட் செட் தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுடுதண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.